கர்த்தாவே, உமது அடியேனை உமது கிருபையின்படியே நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சோர்ந்து போகாமல் நன்மை செய்வோமாக என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய திருச்சபையாருக்கு நிருபம் எழுதும்போது, நீங்கள் ஒருவரை ஒருவர் பலப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், ஒருவர் மேல் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லுகிற போது, நன்மை செய்வதில் மட்டும் தளர்ந்து போகாதிருங்கள், இதை நீங்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நன்மை செய்யும் போது ஒருவரும் அதை கண்டுகொள்ளாமல், கவனித்து பாராமல், உற்சாகப்படுத்தி பாராட்டாமல் இருக்கக்கூடும். ஆனால் நன்மை செய்கிறவர்கள் ஒருபோதும் சோர்ந்து போகாமல் நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர்தான் நமக்கு அதற்குரிய பிரதிபலனை தருவார். பிரியமானவர்களே, எத்தனை எதிர்ப்புகள், பொறாமைகள் நமக்கு எதிராக வந்தாலும் இடைவிடாமல் நன்மை செய்வோமாக, சோர்ந்து போகாமல் இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் மன உற்சாகத்துடன் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு கிருபையையும் பலனையும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.